உயிர் இயல்புனா என்னது? உயிருக்கு இயல்பு எது? இயல்பு துன்பம் என்பது இயல்பு என்று சொன்னால் துன்பத்தை நீக்குகிற போது உயிரும் கெட்டு போகும். உயிரும் கெட்டு போகும். ஏன்னு கேட்டால் குணம் கெட்டால் குனி கெடும். துன்பம் என்பது உயிரினுடைய குணம், இயல்புன்னு சொல்லிட்டே இல்லையா? துன்பம் என்பது உயிரினுடைய குணம்னு சொல்லிட்ட. இந்த பெருமான் என்ன செய்யறான்? துன்பத்தை நீக்கிறான். எதை நீக்கிறான்? துன்பத்தை நீக்கிறான். துன்பத்தை நீக்கும் போது என்ன? குணத்தை நீக்கிறான். குணத்தை நீக்கினா கூடவே குனிப்பொருளும் போகும். குனிப்பொருளும் போகும். புரியுதா இல்லையா? கொஞ்சம் புரியுதான்னு தெரியல எனக்கு. எத்தனை பேர் வாங்கிட்டீங்கன்னு தெரியல. புரியல? ரைட்டு, சரி, இன்னொரு முறை சொல்கிறேன். இப்போது இந்த வெள்ளை ஆடை, வெள்ளை வேட்டி, சரியா? வெள்ளை வேட்டி, வேட்டியினுடைய நிறம் என்னது? வெள்ளை. வெள்ளை என்பது வேசியினுடைய குணம். வேசியினுடைய குணம். இதில் அழுக்கு படிஞ்சு என்ன ஆயிடுச்சு? துவைக்கவே இல்லை. நான் இதையே ஒரு மாதம் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி கட்டிக்கிட்டே இருக்கிறேன். என்ன ஆயிடுச்சு? இப்போ பழுப்பு நிறமாகி போச்சு. வேட்டி என்ன? வெள்ளை வேட்டி என்ன ஆயிடுச்சு? இப்போ பழுப்பு நிறமாயிடுச்சு. இந்த பழுப்பு என்பது என்னது? வேட்டியினுடைய குற்றம். குணம் எது? வெள்ளை. குற்றம் பழுப்பு. சரியா? குற்றம் எதை மறைக்கும்? குணத்தை தான் மறைக்கும். வேட்டியை மறைக்காது. வேட்டியின் நிறத்தை தான் மறைக்கும். இந்த காவி நிறம் என்பது வெண்மையை தான் மறைக்குமே ஒழிய வேட்டியை மறைக்காது. புரியுதுங்களா? வேட்டி என்பது குனிப்பொருள். அதனுடைய குணம் வெண்மை. அது துவைக்காதனால அதில் அழுக்கு ஏறிடுச்சு. அழுக்கு குற்றம். குற்றம் எதை பற்றி நிற்கிறது? வெண்மையாகிய குணத்தை பற்றி நிற்கிறது. புரிஞ்சிருச்சா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்லை. சரி, நான் என்ன செய்கிறேன்? ஒரு மாதமாக துவைக்காத வேட்டி ஒரு தடவை துவைச்சிட்றேன். துவைச்சோன்னே எவ்வளோ ஆகும்? கொஞ்சமாக அழுக்கு போகும். சரியா? கொஞ்சமாக அழுக்கு போகும். இப்போ வெள்ளை எவ்வளோ தெரியும்? கொஞ்சமாக போகும். எவ்வளோ அழுக்கு போகுதோ அவ்வளவு வெள்ளை தெரியும். முதல்ல காவி வேட்டி மாதிரியே இருந்துச்சு. இப்போ எப்படி தெரியுது? காவி மாதிரியும் தெரியுது, வெள்ளை மாதிரியும் தெரியுது. ஏன்னா அவ்வளவு அழுக்கு போயிருக்குது. இன்னும் ஒரு தடவை துவைச்சேன், இன்னும் கொஞ்சம் போச்சு. 10 தடவை துவைச்சேன்.